வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நம்ம ஈரோடு மாவட்டம் சென்னிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் பார்த்திங்கன்னா எவ்வளவு சிறப்பு அந்த கோவில் அப்படிங்கிறது தெரியும். கந்தசஷ்டி கவசம் அரங்கேறிய இடம் இங்கே தான். கந்தசஷ்டி கவசத்தை இயற்றின பாலதேவராய சுவாமிகள் அவங்களுக்கு தனி சன்னதி இப்போ கடந்த வாரம் வச்சுருக்காங்க. அதோட காட்சி இந்த வீடியோவில் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி முருக பக்தரான சிறந்த பக்தர் முருகர் அவருக்கு காட்சி கொடுத்துருக்காரு. யார் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும், அருணகிரிநாதர். அவருக்கும் தனி சன்னதி கடந்த வாரம்தான் உருவாக்கி கும்பாபிஷேகம் நடந்தது. அதே மாதிரி சந்திர பகவானுக்கும் கும்பாபிஷேகம் நடந்தது. இந்த மூவருக்கும் கடந்த வாரம் சென்னிமலை கோவிலில் சிறப்பாக கும்பாபிஷேகம் நடந்தது. அந்த காட்சியை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. சென்னிமலை ஆண்டவருக்கு அரோகரா. வெற்றிவேல் வீரவேல்.